Hey guys, welcome to MrVishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா, புது கார் வாங்கலாமா இல்லை செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கலாமா, இது ரெண்டுல எது நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்றத தான் இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்மளுடைய MrVishwa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் டிங்காக அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கார் சம்மந்தப்பட்ட நிறையா ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. நீங்கள் இன்னும் நிறையா வீடியோ பண்ணியிருக்கோம், அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா மறக்காம நம்மளுடைய வீடியோவில் போய் பார்த்துருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே கார் வாங்கணும் அப்படின்ற ஆசை இருக்குங்க. ஸோ எனக்கெல்லாம் பெரிய ஆசை, அது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாகவே நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் நம்ம காலப்போக்கில் நம்மளுடைய ஃபினான்ஷியல் சிஸ்டம் மாற ஸோ நமக்கு அந்த ஒரு கார் வாங்குற ஆப்ஷன் அப்படின்றது வந்துச்சு. ஸோ இதே போல தான், ஆனால் ரெடி கேஷ் கொடுத்தெல்லாம் வாங்கலை, இருக்கிறதுல கம்மியான அமௌண்ட்டை கொடுத்து இந்த காரை நான் வாங்கியிருக்கேன் நான். ஸோ அந்த அளவுக்கு மாதம் இஎம்ஐ கட்டுற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி அப்படின்றது வந்துருச்சுன்னு நான் சொல்கிறேன் நான். ஸோ இதுதான் எல்லாருக்குமே இருக்குது. மாதம் ஒரு இஎம்ஐ கட்டி நம்ம கார் வாங்குவோம், கார் வாங்கி நம்ம ஓகே ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், லைஃப்பை வைப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு என்ன இருக்கும். அதே தான் எனக்கும் அதே தான் நடந்தது. சரி, ஓகே. இப்போ இதில் எனக்கு என்ன அனுபவம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு செகண்ட் ஹேண்ட் காரில் எனக்கு பெருசாக அனுபவம் கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு இந்த வீடியோன்னு கேட்காதீங்க. ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு இருக்காரு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் 3 செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கியிருக்காரு. ஸோ அதற்கடுத்து என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தருங்க, அப்புறம் என்னுடைய ஒய்ஃபோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா கார் கிட்டத்தட்ட ஒரு 6-7 தடவை செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ புது கார் வாங்கிட்டாங்க. நம்ம சொன்னோம், ஸோ இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை வச்சு அவங்க புது காரும் வாங்கிட்டாங்க. இப்போ அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஸோ இதை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ அவர் முதல்ல கார் வாங்கினாரு, அது வெறும் 2 லட்ச ரூபா கொடுத்து ஒரு காரை வாங்கியிருந்தாரு. செவரல்னு நினைக்கிறேன் சம்திங். ஸோ 2 லட்ச ரூபா இல்லை, 1 லட்ச ரூபாய் 1.5 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு கார் வாங்கியிருந்தாரு. ஸோ அவர் ட்ரைவ் பண்ணி வந்துட்டாரு. ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப வைப்பாக இருந்துச்சு. வெளியில் போனாங்க, அங்கே போனாங்க, இங்கே போனாங்க, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சூப்பராக லைஃப் போயிட்டு இருந்துச்சு. இவங்க ஒரு டைம் லாங் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. அப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகிட்டு வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இது வண்டி இன்ஜின்னால ஆஃப் ஆச்சு அப்படின்றது தெரியாது, பட் ஆனால் இன்ஜினை திறந்தா நல்லா நெருப்பு கொதிச்சா அப்படி இருக்கும், அந்த அளவுக்கு கொதிக்குது. அப்புறம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இதை கொண்டு போய் கடையில் கொடுத்தாரு. அதை சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதாவது யார்கிட்ட செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாங்களோ அவங்களே சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதற்கு அடுத்தது இவர் இதே போல வெளியில போலான்ட்டு போறாரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏசியில இருந்து கூலிங் வரல. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரேக்கோட பேட் லைட் அப்படின்றது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, சீட் பெல்ட் சரியா ஒர்க் ஆகல. ஸோ சீட் பெல்ட்டும் ஒர்க் ஆகல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில சீட்டி கடன்னு ஆட ஆரம்பிச்சிருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் இவர் வாங்கக்குள்ள இதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வாங்கினாரு. ஏசியோட கூலிங்கு, மற்றபடி வண்டி பிரேக்கிங் சிஸ்டம் இதெல்லாமே செக் பண்ணிட்டு தான் வாங்கினாரு. அதற்கு அடுத்தது வண்டிக்கு மைலேஜ் அப்படின்றது கிடையாது, பெட்ரோல் தண்ணி மாதிரி குடிச்சிட்டு இருக்குது. அப்புறம் அந்த காரை கொண்டு போய் கொடுத்துட்டு இதை விட இன்னொரு கார் பெஸ்டா வாங்கணும்னு சொல்லி இன்னொரு கார் வாங்கினாரு. அது இதை விட ஒரு பெரிய கார். அந்த கார்ல பாத்தீங்கன்னா அடிக்கடி ஏசி ப்ராப்ளம், அடிக்கடி இந்த லைட்டு ஒயரிங்ல சில பிரச்சனைகள் வந்துச்சு. அப்புறம் மைலேஜ் ப்ராப்ளம். ரெண்டாவது, வண்டியை நம்பி லாங் எடுத்துட்டு போக முடியாது. வண்டி லாங் எடுத்துட்டு போனா சில டைம் வண்டி ஸ்பீடோட லெவல் அப்படின்றது ரொம்ப கம்மியாகுதான். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஏசி ப்ராப்ளம் அப்படின்றது வந்துச்சு. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா, வண்டி எப்பா வேணாண்டா சாமி, இதை கொடுத்துட்டு ஒழுங்கா நல்ல வண்டியா கொடுங்கன்னு சொல்லி சண்டை போடலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போய் சண்டையும் போட்டுடுறாருங்க. சண்டை போட்டுட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, அதுக்கு பதிலாக அந்த காரை அவங்கள்ட்டே கொடுத்துட்டு வேற ஒரு கார் வாங்குறாரு. அதுவும் செகண்ட் ஹேண்ட் தான், வேற ஒரு அதை விட கொஞ்சம் பெரிய காரா வாங்குறாரு. ஸோ அந்த கார்ல ஏசி கொஞ்ச நாளைக்கு ஒர்க் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ ஏசி திடீர்னு பார்த்தீங்கன்னா கூலிங் ஆகுது, திடீர்னு அனல் காற்று மட்டும் வருது. இல்லை ஏசி போட்டால் அதை ஏசி அந்த நாய்ஸே வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கேட்க ஆரம்பிக்குது. ஸோ இப்போ ஏசி போட்டால் தான் நாய்ஸ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ஆஃப் பண்ணிட்டு பார்க்குறாரு. இன்ஜின்ல ஆட்டோமேட்டிக்காக கடகடன்ற ஒரு சத்தம், அந்த பெல்ட் சத்தம் தான் அது. அந்த பெல்ட் சத்தம் அப்படின்றது வர ஆரம்பிக்குது. இன்ஜின் பார்த்தீங்கன்னா அப்படியே குதிக்குது, விட்டா வெளியில குதிச்சிடும் போல அந்த அளவுக்கு இன்ஜின் குதிக்க ஆரம்பிக்குது. அண்ட் அதே சமயம் இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா நான் மெஜாரிட்டியா செக் பண்ண ஒரு விஷயத்துல என்ன தெரிய வந்ததுன்னா, ஏசியோட ஃபால்ட் அப்படின்றது மெஜாரிட்டியா 100% நான் கேட்ட எல்லாருமே சொல்றாங்க, ஏசி கூலிங் பத்தலைங்க, ஏசி பெருசா கூலிங்கே ஆக மாட்டேங்குது. ஏசி இப்பதான் சரி பண்ணேன், 30,000 ரூபாய் கொடுத்து ஏசி சரி பண்ணேன், அந்த ட்ரிப்பர் ஏதோ ஒன்று மாத்தி விட்டேன் ஏசியில், அது ஒரு 5,000 ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஏசி சம்பந்தப்பட்டு 100% எல்லாருமே செகண்ட் ஹேண்ட் கார்ல ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்றத வைக்கிறாங்க. மற்ற ஃபால்ட் எல்லாம் டிஃபர் ஆகும், அது அவங்க ஓட்டுறது வாங்குறது அதை பொறுத்து டிஃபர் ஆகுது. ரொம்ப பக்கா கண்டிஷன்ல இருக்கக்கூடிய கார் கூட ஏசியில ப்ராப்ளம் வருது. எங்களுடைய ரிலேட்டிவ் இப்போ ரீசெண்டா லான்ச் ஆனாங்க. ஸோ கல்யாணம் ஆச்சு. ஸோ அவங்க கார் வாங்கியிருக்காங்க. ஸோ அதுலேயும் இதே பிரச்சனை தான்.
ஸோ இன்ஜின்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்குது, நாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்குது, வண்டி கடன் சத்தம் வந்துகிட்டே இருக்கு. அதனால ஸோ இந்த செகண்ட் ஹேண்டு கார்ல இந்த பிரச்சனை இருக்கிறதுன்றதை நான் வந்துட்டு கிளியரா அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ புது கார் எடுக்கிறதுனால புது காரனுடைய வந்துட்டு விஷயம் அப்படின்றது எனக்கு தெரியும். பட் செகண்ட் ஹேண்டு கார் மற்றவங்கள வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஸோ ஆனா இதெல்லாம் நான் என் கண் கூட பார்த்த விஷயங்கள். ஸோ அவர் போவாரு, 5000 செலவு பண்ணுவாரு, அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா 20000 செலவு பண்ணுவாரு, அப்புறம் டயர் வந்துட்டு இந்த கீரிலாம் கொடுத்துடுறாங்க, டயருக்கு வந்துட்டு ஒரு 40000 கிட்ட செலவு பண்ணாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஆட் ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்குது. ஒரு மாசத்துல எப்படியாவது இவரு காருக்காகவே ஒரு 10,000 மினிமம் 10,000 இவரு செலவு பண்ணிடுவாரு. அப்புறம் அதுக்கு அடுத்தது நாங்க கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தோம். நாங்க கார் வாங்கலாமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள நாங்க செகண்ட் ஹேண்டு தான் முன்ன உள்ள போனோம். அப்ப அந்த செகண்ட் ஹேண்டுக்காக ஒரு சில வந்துட்டு விஷயங்கள் கேட்க, ஒரு சில R&D பண்ணக்குள்ள ஸோ செகண்ட் ஹேண்டு வேணாமே, தேவையில்லை, எதுக்காக அப்படின்ற மாதிரி செகண்ட் ஹேண்டை இக்னோர் பண்ணிட்டோம். ஸோ இக்னோர் பண்ணிட்டு நாங்கள் என்ன செஞ்சோம்னா புது காருக்காக ஷோரூம் ஏற ஆரம்பித்தோம். ஷோரூம் ஏற ஆரம்பிக்கக்குள்ள அதில் நம்ம வண்டியில் உட்காரக்கொள்ளையும் அதை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணக்கொள்ளையும் அதனுடைய ஃபீல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ செப்பரேட்டாக இருக்குது. ஸோ அதுவே வேற விஷயம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம். அப்போ அவர் வந்துட்டு என்ன பண்ணாருன்னா, சரி ஓகே நானும் வந்துட்டு புது காருக்குள்ளேயே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புது கார் வாங்கினாரு. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் காருக்காக பெருசாக எதுவுமே பண்ணல. இப்போ 1 இயருக்கு அப்புறம் வந்துட்டு அந்த ஓடி இன்சூரன்ஸ் அப்படின்றது வரும், அது ஒரு 6000 7000 வரும். அது மட்டும் தான் அவர் கட்ட போறாரு. அதாவது தெஃப்ட், டேமேஜ் இதெல்லாம் வந்துட்டு வரும். அது மட்டும் தான் ஒரு 9000 10,000 அவர் கட்ட போறாரு. நம்ம எடுத்து ஒரு 8-9 மாசம் நம்மளும் ஆக போகுது. ஸோ இதுதான் நம்ம வந்துட்டு பேமெண்ட் பண்ண போறோம். இது வரைக்கும் எந்த செலவு அப்படின்றது நம்மளுடைய கார்ல நம்ம எடுத்துன்னு எங்கேயும் வந்துட்டு இது பண்ணாம ஸ்கிராட்ச் ஏதாவது டேமேஜ் பண்ணாம இருந்தா எந்த செலவும் வந்துட்டு கிடையாது. ஏசிலையும் பிரச்சனை கிடையாது, இன்ஜின்லையும் பிரச்சனை கிடையாது, பிரேக்கிங்லையும் பிரச்சனை கிடையாது, எதுலையுமே எந்த பிரச்சனையுமே வந்துட்டு கிடையாது. ஸோ முழுக்க அது புது கார். ஸோ புது கார்ல சிம்பிளா நம்ம முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. இதுவே பழைய கார்ல நம்ம ஒரு 5 நிமிஷம் கிட்ட பழைய கார்ல நம்ம பேசிட்டு இருக்கோம். அப்ப பழைய கார் எல்லாமே ஃப்ராடு தானா, பழைய கார் எல்லாமே நம்மளை ஏமாத்திடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ ஒரு சிலர் அவங்க ஆசை, அதாவது பண ஆசையினால அவங்க என்ன செய்யறாங்கன்னா, பழைய கார்ல டேமேஜா இருக்கக்கூடிய காரு, ஃப்ளட்ல போன காரு, இந்த மாதிரி கார்லாம் வந்துட்டு சேல் பண்ணி விட்டுறாங்க. அதை பெருசா சரி பண்ணாம. நீங்க காரை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிறீங்கன்னா, அது நீங்க எடுத்துன்னு போகக்குள்ளே வந்துட்டு டக்குலாம் வந்துடாது. நீங்க ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா வந்துடாது. நீங்க ஒரு 1 கிலோமீட்டர் வண்டியை ஓட்டிட்டு போறீங்க, அப்பெல்லாம் பிரச்சனை வரவே வராது. எடுத்து ஒரு 15 கிலோமீட்டர் அடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்பதான் உங்களுக்கு தெரியும் கார்ல என்ன இருக்குது, என்ன பிரச்சனை, என்ன நாய்ஸ் கேட்குதா, இல்ல டயர் நாய்ஸ் உள்ள வருதா, இல்ல வேற என்ன பிரச்சனை, வண்டியில ஸ்பீடு பாத்தீங்கன்னா கம்மியாகுதா அப்படின்றது எல்லாமே அப்பதான் தெரியும். நீங்க சும்மா கடையில இருந்து வந்துட்டு ஒரு 100 மீட்டர் இல்ல ஒரு 1 கிலோமீட்டர் அப்படியே சுத்திட்டு வந்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுல பெருசா உங்களுக்கு இருக்காது. அந்த 100 கிலோமீட்டர் நீங்க எத்தனாவது கியர்ல போவீங்க, 2வது கியர் 3வது கியர்ல தான் போவீங்க. ஸோ அது ஆல்ரெடி பிக்கப் பயங்கரமா புல்லிங் பவர் அதிகமாக தான் கொடுக்கும். நீங்க 4-5 மாற தான் அந்த ஸ்மூத்தான ஸ்பீடு அப்படின்றது வரும். ஃபாஸ்டா லாங் லாஸ்டிங் வந்து ஒரு ஸ்பீட் அப்படின்றது கிடைக்கும். அந்த ஸ்பீட்ல தான் உங்களுக்கு உள்ள என்ன நடக்குது, இன்ஜின்ல என்ன நடக்குது, இல்ல வண்டியில ஏதாவது கடகடன்னு ஆடுதா, இல்ல என்ன பிரச்சனை அப்படின்றது தெரியும். பிரேக்கிங் சிஸ்டம் நல்லா இருக்கா அப்படின்றது எல்லாமே அதுல தான் உங்களுக்கு தெரியும். ஒரு சேனல் கூட ரெஃபர் பார்த்துருந்தோம் நம்ம. அந்த சேனல்ல என்ன சொன்னாங்கன்னா, ஒரு காரு வந்துட்டு மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கிறவரை நம்பி கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. அவரை கூட்டு போனதுல இன்ஜின்ல ஃபால்ட்டான வண்டியை வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அவரும் வந்துட்டு அவரு தான் ஓட்டி பார்த்துருக்காரு. பட் இவருக்கும் கார்ல பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றது கிடையாது. ஸோ அதனால என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இவருக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அப்படின்றது நஷ்டம் தான் அந்த இடத்துல ஏற்பட்டுருக்குதுங்க. அதுல ஒரு 1000 ரூபா ஏற்பட்டாலும் நஷ்டம் தான். சரி, அந்த மாதிரி வந்துட்டு பிரச்சனைகள் அப்படின்றது இருக்குது. அப்போ நம்ம எப்படி நல்ல காரா பார்த்து வாங்குறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அது உங்களுடைய டிரைவிங் ஸ்கில்ல தான் இருக்குது. உங்களுக்கு உங்க வீட்டில் இருக்கவங்க யாராவது கார் ஓட்டி இருக்கலாம், இல்லை வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் செட் ஏதாவது இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் கார் டிரைவர் யாராவது இருக்கலாம். இவங்களெல்லாம் கூட்டு போய் வாங்குறது பெட்டரு. அண்ட் அதே சமயம் இப்போ வந்துட்டு ஆஃப்டர் மார்க்கெட்ல, அதாவது செகண்ட் ஹேண்டு கார் வர்றது எல்லாமே உங்களுக்கு 10 வருஷம் 12 வருஷம் 7 வருஷம் 8 வருஷம், அதாவது வாரண்டி பீரியட்லாம் தாண்டி தான் ஒரு கார் அப்படின்றது மார்க்கெட்டிங்குள்ள வரும். அது என்னதான் இருந்தாலும் சரி, ஒரு 3-4 வருஷத்தை தாண்டி தான் வரும். நீங்க வந்துட்டு 3-4 வருஷத்துக்குள்ள ஒரு கார் செகண்ட் ஹேண்ட்ல வாங்க போறீங்கன்னா அதுக்கு புது காரை நீங்க எடுத்துட்டு போயிடலாம். ஏன்னா ஷோரூம்ல இருக்கிற காசை விட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஷோரூம்ல ஒரு 10 லட்ச ரூபா வருதுன்னா இவங்க ஒரு 8 லட்ச ரூபா சொல்லுவாங்க. அதுக்கு மேல 2 லட்ச ரூபா போனாலும் பரவாயில்லன்ட்டு நம்ம வந்து போட்டலாம். ஸோ இது எல்லாருக்குமே பொருந்துமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனா நம்ம எங்கேயாவது நம்பிய வண்டி எடுத்துட்டு போறோம், நம்ம ஃபேமிலியா உட்கார வச்சு ஒரு கார் எடுத்துட்டு போறோம். அது சம்டைம்ஸ் ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சு, ரன்னிங்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஸோ ஸ்டேரிங் கண்ட்ரோல் கிடைக்கல, ஸ்டேரிங் வந்துட்டு சில ப்ராப்ளம் ஸ்டக் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஏதாவதுனா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடத்துல 2 லட்ச ரூபா காசை பார்த்து 2 லட்ச ரூபான்றது நம்ம புது காருக்காக போடுறோம். ஆஃப்டர் நீங்க ஒரு 5 வருஷம் கழிச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு, நீங்க சர்வீஸ் எல்லாமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க செல் பண்ணீங்கன்னா அதுல வந்துட்டு ஒரு முக்காவாசி அமௌண்ட் அப்படின்றது உங்க கையில வந்துடும்.
மீதி இருக்கிற அமௌண்ட் வச்சு நீங்கள் வேற ஒரு கார் அப்படின்றதுக்குள்ள பை பண்ணுறதுக்காக போகலாம். ஓகே, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கார் சம்மந்தப்பட்டு இதுதாங்க. ஸோ இப்படி தான் வந்துட்டு நான் செகண்ட் ஹேண்ட் காருக்குள்ளே போகவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். அதெல்லாம் வீட்டில் அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, செகண்ட் ஹேண்டு கார் அந்த பக்கமே போகக்கூடாது அப்படின்றது. ஏன்னா நாங்கள் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். ரெண்டாவது இந்த R&D பண்ணக்கூட இவங்க எல்லாருமே இதை தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பிரச்சனை வருது, இப்படிலாம் வந்துட்டு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்றத அவங்க கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. அதனால தான் தடாலடியா நமக்கு வந்துட்டு செகண்ட் ஹேண்டே வேணாம் அப்படின்றத வந்துட்டு ஒரு ஜியோ பாஸ் பண்ணி வந்துட்டு முடிவு எடுத்துட்டோம். புது காரில் போயிருக்கோம். ஸோ வந்துட்டு நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குது. இந்த நம்ம என்ன இதுக்காக பெட்ரோல், ஸோ அது பெருசாக காருனாலே அப்படி தான். அப்புறம் ஏசியெல்லாம் சொகுசாக உட்காந்துட்டு போகிறோம் இல்லைங்களா, அது மட்டும் தான் தவிர மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸோ இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே என்னை சுற்றி ஒரு 7-8 பேர் வந்துட்டு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி எல்லாருக்குமே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அதனால என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை, புது கார் எக்ஸ்பீரியன்ஸையும் எனக்கு என்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய பழைய கார் எக்ஸ்பீரியன்ஸையும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் செகண்ட் ஹேண்ட் வாங்க போறீங்கன்னா செக் பண்ணுங்க, நல்லா ரன் பண்ணி பாருங்க. ஒரு 5-15 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஆளை கூட்டு போய் நீங்க பாருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக வாங்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக எதனாவது ஒரு செலவு அப்படின்றது இருக்கதான் செய்யும். இதில் ஒரு 100ல் ஒரு 10% வேணா காரை எக்ஸ்சேஞ்ச் போட்டு மாத்துறவங்க இருப்பாங்க. அதில் வந்துட்டு இப்போ ஒரு 5 வருஷம் ஓட்டிட்டேன், என் கார் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இதை போட்டு நான் வேற கார் வாங்கலாம் அப்படின்றவங்க இருப்பாங்க. ஆனால் மீதி இருக்கிற 90% எதனாச்சும் ஃபால்ட்டுனால தான் அதை இது பண்ணுவாங்க. அதை சரி பண்ணுறது எதுக்கு, அதை சரி பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதனால அதை கொடுத்துட்டு வேற கார் வாங்க பார்ப்பாங்க. சரி, ஓகே நண்பர்களே, எனக்கு கிடைச்ச அனுபவம் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ எந்த அளவுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, புது கார் செகண்ட் ஹேண்ட் கார் இந்த 2 பக்கம் போகிறதுல எது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வந்துட்டு கார் சம்மந்தப்பட்ட வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.